ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சுகந்திஸ் vlogலேருந்து ஒரு சிம்பிளான வீட்டில் எல்லாம் கிடைக்கிற பொருள் வச்சு ஒரு சுக்குட்டிக்காய் வத்த குழம்பு. இது வந்து ஏற்கனவே வேறு முறையில் ஒரு தடவை செஞ்சுருக்கேன். இந்த தடவை அதாவது பெரிய வெங்காயமும் பூண்டும் இல்லாமல் நம்ம சமைச்சிருக்கோம். இது எப்படின்னா, ஒரு லெமன் சைஸ் புளி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய கரண்டி அளவுக்கு இந்த மெஷர் தான், கண்ணளவு பார்த்துக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சப்பொடி, இந்துப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 குண்டு மிளகாய், அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சுக்குட்டிக்காய், ஒரு கை நிறைய காஞ்சது, நல்ல செங்காந்தல் கருவேப்பிலை. பின்ன இதுக்கு ஜஸ்ட் இன்னும் 3 தக்காளி வேணும். பேப்பர் பிளேட்டில் வச்சு நல்லா கிளியர் விஷன் இருக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். தப்பாக எதுவும் எடுத்துக்க வேணாம். ஸோ மறுபடியும் ரிவ்யூ காமிக்கிறேன். புளி, அப்புறம் கடுகு, ஜீரகம், இந்துப்பு, குண்டு வரமிளகாய், சுக்குட்டிக்காய் வத்தல், பின்ன கருவேப்பிலை, மல்லித்தூள் 2 கரண்டி